Hi, hello and welcome back to a super cool video of Viper's. So இன்னைக்கு வீடியோல நம்ம என்ன பண்ண போறோம்னா என்ன எக்ஸ்ப்ளோர் பண்ண போறோம்னா சென்னைக்கு பக்கத்துல ஒரு ஹிடன் ஃபால்ஸ் ஒன்னு இருக்கு. இங்க இருந்து பாத்தீங்கன்னா ஒரு 50 கிலோமீட்டர்ஸ் தான் வரும். ஸோ சென்னைக்கு ரொம்ப பக்கத்தில் இருக்கிற ஃபால்ஸ் அதான். பட் யாருக்கும் தெரியாத ஃபால்ஸ், ஏன்னா அது ரொம்ப ஒரு மாதிரி காடு மாதிரி இருக்கும். ஸோ அந்த அளவுக்கு யாரும் மனித நடமாட்டமே இல்லாத இடம் மாதிரி தான் இருக்கும். ஸோ அந்த இடத்துக்கு தான் இப்போ போகிறோம். ஸோ இப்போ நம்ம எங்கே இருக்கோம்னு பார்த்தீங்கன்னா புழல் ஏரியாண்ட இருக்கோம். ஸோ இங்கேருந்து தான் எங்களோட ஜேர்னியை நாங்கள் ஸ்டார்ட் பண்ணுறோம். இப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்காக நான் வெயிட் பண்ணிகிட்ருக்கேன். அவன் வந்தோடனே கிளம்பிடலாம். ஸோ புழல் ஏரி பார்த்தீங்கன்னா இப்போது ஃபுல்லாக இருக்குது. ஏன்னா இப்போ பெஞ்ச மலையில் தான் வந்து இந்த ஏரி ஃபுல்லாச்சு. கடைசியாக வந்து 2015 மலையில் தான் வந்து இந்த ஏரி ஃபுல்லாக இருந்துச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃபுல்லாச்சு, திறந்துலாம் விட்டாங்க ரீசெண்டாக. பாருங்கள். சரி, நம்ம போய் நம்ம ஹிடன் ஃபால்ஸை எக்ஸ்ப்ளோர் பண்ண ஸ்டார்ட் பண்ணலாம். ஸோ ரெட் ஹில்ஸ்லேருந்து ஸ்டார்ட் பண்ணி ஊத்துக்கோட்டு வழியாக இந்த திருப்பதி ரோட்டில் அப்படியே போயிட்டே இருந்தீங்கன்னா ரைட் சைடில் இப்படி ஒரு ஆர்ச் வரும். இந்த ஆர்ச்சுக்குள்ளே தான் நம்மளோட ஹிடன் ஃபால்ஸ் வந்து ஒளிஞ்சிட்ருக்கு. அதை வாங்க போய் எக்ஸ்ப்ளோர் பண்ணலாம். ஸோ மேப்பில் சத்தி குட்டு மடுகுன்னு போட்டிங்கன்னா இது வரைக்கும் தான் நம்மளை கூட்டிகிட்டு வரோம். இதுக்கப்புறம் வந்து ரோடு வந்து லெஃப்ட்டு ரைட்டுன்னு பிரியும். அங்கே ஒரு போர்டு தெரியுதா? ஸோ அந்த போர்டுக்கு லெஃப்ட்டில் தான் நம்ம போகணும். போனீங்கன்னா ஃபுல்லாகவே ஆஃப் ரோடாக தான் இருக்கும். இது வரைக்கும் வந்து ரோடு ஓரளவுக்கு பரவாயில்ல மாதிரி இருந்திருக்கும். இதுக்கப்புறம் ரோடு வந்து ஃபுல்லாகவே ஆஃப் ரோடாக தான் இருக்கும். ஸோ பைக் எடுத்துகிட்டு போகிறவங்க உங்களோட ஓன் ரிஸ்கில் தான் இந்த பைக் எடுத்துகிட்டு போகணும். மேப் லொக்கேஷன் முடிஞ்சதுலேருந்து உள்ளே வரும்போது பார்த்தீங்கன்னா இங்கே ஒரு அணை மாதிரி கட்டி வச்சுருப்பாங்க. ஸோ இதை பார்த்தோன்னே உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் நம்ம கரெக்டான வழியாக தான் போயிட்டுருக்கோம்னு சொல்லிட்டு. ஸோ இது ஒரு லேண்ட்மார்க்காக வச்சுக்கோங்க. நம்ம இப்போது இந்த வழியாக போகணும். ஸோ நமக்கு ஃபஸ்ட்டு லெஃப்ட் ஹேண்ட் ரைட் ஆப்ஷன் இங்கேருந்து தான் ஸ்டார்ட் ஆகும். இந்த ரைட் ஹேண்ட் சைட் போகக்கூடாது, நம்ம இந்த டைரெக்ஷனில் தான் போகணும். இந்த டைரெக்ஷனில் போனோடனே லைட்டாக ஸ்லோப் மாதிரி இறங்கி ஏறும். ஏன்னா பாறைங்கள்லாம் இருக்கும், தண்ணி போகிற வழி. அது இறங்கி ஏறினோடனே அகைன் உடனே ஒரு லெஃப்ட் எடுக்கிற மாதிரி இருக்கும். வாங்க போகலாம். ஏய் தல்றா வந்து வாடா. ஸோ ஃபஸ்ட்டு லெஃப்ட் எடுத்தோடனே இமீடியட்டாக இன்னொரு ரைட் லெஃப்ட்டு சுச்சுவேஷன் வரும். அப்போது ஸ்ட்ரெயிட்டாக போகாமல் லெஃப்ட் எடுக்கணும், இந்த சைடு போகணும். ஓகேங்களா? ரொம்ப நன்றி. வேறு எதுவும் டேர்ன் வராதுல்லண்ணா? லெஃப்ட் ரைட்டு வேறு எப்படியும் போத்தாருல்ல? லெஃப்ட் ஒன்று போகுது, ரைட்டில் போகக்கூடாது. லெஃப்ட்டு போ. தூள் போனாக்க ஒரு ரைட் ஒன்று போகுது. காவாயனுக்கு ரைட்டு நேராக. சரி, புரிஞ்சுதா? ஒன்று லெஃப்ட்டு காது ரைட்டு காது ரைட் ஒன்று வரும், அதை பார்க்காத. அப்படியே சொல்கிறேன். இப்படியே எவ்வளோ தூரடா போகுது. ஸோ மூணாவது டைம் வந்து வழி வந்து ரெண்டாக பிரியும். ஸோ ஃபஸ்ட்டு டைமும் லெஃப்ட் எடுத்துருப்பீங்க, செகண்ட் டைமும் லெஃப்ட் எடுத்துருப்பீங்க. இந்த டைம் லெஃப்ட் இந்த சைடு எடுக்காமல் ரைட் இந்த சைடு எடுக்கணும். அப்போ தான் நம்ம ஃபால்ஸை போய் ரீச் பண்ண முடியும். இந்த வழியாக தான் போகணும் ஃபால்ஸ். ஸோ அந்த ஒத்தையடி போதை இது இருக்கும் தான் வரும். இதுக்கப்புறம் நம்ம பைக்கை பார்க் பண்ணிட்டு இதுக்கப்புறம் நடந்து தான் போகணும். ஃபால்ஸ் அந்த ஓரத்தில் இருக்குது. ஒரு வழியாக நம்மளோட ஹிடன் ஃபால்ஸ்க்கு வந்தாச்சு. வழி பார்த்திங்கன்னா இந்த இடத்துக்கு வர்றது ரொம்பவே கஷ்டம். ஏன்னா வந்து 2-3 வழி பிரியுது. அதில் எந்த வழி சூஸ் பண்ணுறதுனே நம்மளுக்கு தெரில. போர்டு சைன் போர்டு எதுவுமே இருக்காது, ஏன்னா இது ஒரு ஹிடன் ஃபால்ஸ். ஸோ அங்கே ஆடு மேய்க்கிறவங்க கிட்ட தான் கேட்டு இந்த வழிக்கு வந்தோம். நம்ம பேர் கிரில்ஸ் சொல்கிற மாதிரி நீரோட்டத்தை ஃபாலோ பண்ணால் இந்த இடத்த வந்து அடைஞ்சிடலாம். ஸோ அந்த மாதிரி ஃபைனலாக ஃபால்ஸ் நீரோட்டம் இருக்கிற இடத்துக்கு வந்தாச்சு. இன்னும் மெயினாக அருவி கொட்டுற இடத்துக்கு போயிட்டு அங்கே குளிக்கலான்ட்டு தான் பிளான் பண்ணியிருக்கோம். ஸோ ஆல்ரெடி ஒரு 3-4 பேர் வந்திருக்காங்க, அவங்க கூட போய் ஜாயின் பண்ணிக்கலாம்.
இங்கே ஒரு குட்டி சிவன் கோயில் இருக்குது. லார்ட் சிவா. ஓகே, ஃபால்ஸுக்கு போவோம். சட்டி கூட்டு மட்டு. ஆமாம், அல்ல சட்டி கூடு மடுகு. சட்டி கூடு மடுகு. கூடு மடுகு. ஆமாம். அங்கே தான் ஜம்ப் பண்ண போற? டேய், இங்கே தான் ஜம்ப் பண்ணுற கிஷோரு. டேய் வேணாண்டா, மண்டை கிண்ட ஊந்துரும். இங்கே தான் பண்ணு. தண்ணி எந்த அளவுக்கு பியூராக இருக்குன்னா, நான் இப்போ நின்றுட்டுருக்கேன். என் கால் வந்து ஒரு 3 feet ஆழத்தில் இருக்கும். ஆனால் என் கண்ணாலே என் காலை பார்க்க முடியுது. அந்தளவுக்கு க்ளீனாக இருக்குது தண்ணி. கீழே இருக்கிற பாறையெல்லாம் உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். எப்படியும் என் கால் வந்து இப்போ 3 feet தண்ணி ஆழத்தில் இருக்குது. பாருங்கள் எந்த அளவுக்கு பியூராக இருக்குன்ட்டு. வாங்க நம்ம இப்போது மீன்கள் கிட்ட கொஞ்சம் மெடிக்யூர் பண்ணிப்போம். ஆமாம், ஆக்சுவலாக இந்த இடத்துக்கு பேர் வந்து சட்டி குட்டு மடுகு ஃபால்ஸு. ஃபால்ஸ் வந்து எந்த அளவுக்கு அழகாக இருக்கோ அந்த அளவுக்கு வந்து இது கொஞ்சம் டேஞ்சரஸான ஃபால்ஸு. ஏன்னா வந்து அந்த சைட்லாம் பார்த்தீங்கன்னா ரொம்ப ஆழமாக இருக்கும். எப்படியும் ஒரு 10 feet இருக்கும். ஸோ ஓரமாக குளிக்கிறது அந்த அளவுக்கு சேஃபு. ஏன்னா இது ஒரு ஹிடன் ஃபால்ன்றனால பராமரிப்பும் கிடையாது. இது இருக்கும். இங்கே வந்து ஒரு 20 பேர்கிட்ட இறந்து போயிருக்காங்க என் வயசு பசங்களே. அந்தளவுக்கு இது ஒரு அன்சேஃபான பிளேஸ் தான். ஸோ வரவங்க உங்களை நீங்கள் தான் பார்த்துக்கணும். மற்றபடி சேஃப் அண்ட் செக்யூராக இருந்தால் இந்த பிளேஸ் வந்து ஒரு வண்டர்ஃபுல் பிளேஸ் டு என்ஜாய். சூப்பராக இருக்குது. தண்ணியோட தன்மையை பார்த்தீங்கன்னா இந்த வாட்டரும் வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக தான் இருக்குது. ஜம்ப் இப்போ அடுத்து ஒருத்தன் ஜம்ப் பண்ணுறான், பார்ப்போம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மேலும் இந்த மாதிரி நிறைய வீடியோ பார்க்கணுன்னா அந்த பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிடுங்க. அன்டில் தென் டாட்டா.